இங்கே வந்து கார் வாஷ்க்காக வந்திருக்கிறேன். வந்து இங்கே வந்து கார் வாஷ் கொண்டாந்து கொடுத்தேன். கொடுத்தோன்னா ஆயிரம் கொஞ்சம் ஆஃபர் ஒன்று இருக்குங்க, போட்டுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. சரி போட்டுக்கிறேங்க அப்படின்னு சொன்னேன். சரி பண்ணிக்கலாங்க அப்படின்ட்டு அப்புறம் கொண்டு போய் வண்டியை அவங்களே எடுத்துகிட்டு போனாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணாங்க. வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஹோம் வாஷெல்லாம் பண்ணி கொடுத்து அண்டர் சேர்ஸெல்லாம் வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இன்டீரியர் பூரா கொஞ்சம் நல்லா பேக்கப்பில் நல்லா ஃபுல்லாக அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து ப்ரைட்டாக இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவுட்டோரிங் வந்து பேனட்டு எல்லாமே பக்கமாக நீட்டாக க்ளீன் பண்ணி அப்படியே புதுசு போல் கண்ணாடி மாதிரி கொண்டாந்து நீட்டாக வண்டி புது வண்டி இருக்கிற மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு, ஃபுல் திருப்தி, ஒன்றும் நல்லா இருக்குது. சரி சரி, தேங்க்யூ.